Hi friends, hope எல்லாரும் வீட்ல சேஃபா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்றதுக்கு காரணம் வந்து இந்த கொரோனா டைம்ல வந்து நான் என்ன மாதிரி ஃபுட் எடுத்துப்போம், என்ன மாதிரி நம்ம இம்யூனிட்டி லெவலை இன்க்ரீஸ் பண்ணலாம், லைக் அந்த மாதிரி கொரோனா வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி எல்லாம் ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸ் எடுக்கலாம், அதுதான் நான் இந்த வீடியோல ஃபியூ டிப்ஸா ஷேர் பண்ண போறேன். சோ எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணல, லைக் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபியூ இம்பார்ட்டன்ட் டிப்ஸை மட்டும் நான் ஷேர் பண்ணிருக்கேன். பிகாஸ் ஒருத்தருக்கு ஒரு மாதிரியான ஸ்டைல்ஸ் இருக்கும் இல்லையா, சோ ஒருத்தருக்கு ஒரு மாதிரி ப்ராசஸ் இருக்கும். சோ நான் ஃபாலோ பண்ற ப்ராசஸ் தான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண போறேன். ப்ரொவைடட் இது ஒரு சில பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே ரொம்ப சேஃபா இருப்போம், வீட்டுக்குள்ளேயே இருப்போம். அன்லெஸ் அண்ட் அன்டில் த சிச்சுவேஷன் டிமாண்ட்ஸ் ப்ளீஸ் டோன்ட் கோ அவுட். எல்லாருமே வீட்லயே நல்லா பாதுகாப்பா இருக்கிறது தான் பெட்டர். எனக்கு தெரிஞ்ச மாஸ்க் வேர் பண்ணுங்க அண்ட் கூட்டம் இருக்கிற இடத்துக்குள்ள போகாதீங்க. ஸோ இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீட்லயே தங்கி இருக்கிறது ஆல்வேஸ் பெட்டர். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருக்கு, இதுல வர கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 2 days once வந்து காலையில் வந்து ஃபர்ஸ்ட் வேலையாக கஷாயம் போட்டுருவேன். ஸோ இது கபசுர குடிநீர் கஷாயம். நம்ம சேனலில் வந்து நான் வந்து கஷாயம் ப்ராப்பராக போடுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருக்கேன். அந்த லிங்க் நான் தரேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக வெறும் வயிற்றில் எடுக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஸோ அதான் நாங்கள் இப்போல்லாம் குடிக்க போகிறோம். ஸோ டெய்லி மார்னிங்கே வந்து ஓம வாட்டர் இல்லைன்னா சீரக வாட்டர் இந்த மாதிரி மாறி மாறி போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ இன்னைக்கு ஓம வாட்டர் போட்டேன்னா நாளைக்கு சீரக வாட்டர். ஸோ இது வந்து வயிற்றுக்கு ரொம்ப நல்லது அண்ட் கோல்டை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணும். இது வந்து தூதுவளை இலை. ஸோ இது வந்து சளிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மெடிசனுங்க. நான் வந்து தினைக்குமே ஏதாவது ஒரு ரெசிபியில் வந்து இந்த தூதுவளை இலையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம நிறைய ரெசிபிஸ் வந்து தூதுவளை வச்சு பண்ணலாம். இது வந்து ஓமவல்லி இலைங்க. எங்கள் வீட்லேயே ஓமவல்லி செடி இருக்குது. ஸோ நான் இதில் வந்து தினைக்குமே ஒரு 4 இலை 5 இலை இல்லை மினிமம் ஒரு 2 இலையாவது பறித்து அதில் ஏதாவது ஒன்று செஞ்சுருவேன். ஸோ கஷாயம் போடுவேன், இல்லை தண்ணியில் போட்டுருவேன், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுவேன். ஸோ ஓமவல்லியும் அவ்வளோ நல்லது. பிகாஸ் இதுவும் நல்ல மெடிசன் சளிக்கு. ஸோ இதை வந்து தினைக்குமே நம்ம கன்சியூம் பண்ணும்போது ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஓமவல்லி கற்பூரவல்லி இலையை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சோன்னா அந்த தொண்டைக்கு வந்து சளி சேர விடாது அண்ட் த்ரோட் பெயினும் இருக்காது உங்களுக்கு. பிரேக்ஃபாஸ்டோட வந்து நட்ஸை வந்து சாப்பிட்டா நம்ம இம்யூனிட்டி லெவல் நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. மார்னிங் டைம் எடுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இதை நம்ம மிக்ஸ் அண்ட் மேட்சாக சாப்பிடலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு நட்ஸை ஒரு நாள் நம்ம எடுத்துடணும். இதை வெறுமனையும் சாப்பிடலாம், இல்லை பாயசத்தில் போட்டு கூட நீங்கள் அந்த மாதிரி சாப்பிடலாம். பச்சை காய்கறிகள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் வந்து கேரட், பீட்ரூட், கீரை வகைகள்லாம் நிறைய சேர்த்துக்கணும். ஸோ இது எல்லாமே நம்ம இம்யூனிட்டி லெவலில் கரெக்டாக வச்சுக்கோம். இல்லைனா நிறைய சாலட் பண்ணி சாப்பிடலாம், இல்லைனா வந்து நம்ம வந்து கூட்டு, பொரியல் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் நம்ம வந்து கன்சியூம் பண்ணிகிட்டே இருக்கணும் வெஜிடபிள்ஸை. சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் வந்து இம்யூனிட்டி லெவலை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஆரஞ்ச், சாத்துக்குடி, லெமன். ஸோ இது வந்து நம்ம வந்து தினைக்கும் ஒன்று மாறி மாறி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது தவிர ஆப்பிள், பொமக்ரானட், பப்பாயா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்டோட சாப்பிட்றது ரொம்ப நல்லது அண்ட் எல்லாத்தோட பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் ஜூசி ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, நம்ம மஸ்க் மெலன், வாட்டர் மெலன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பாடியை வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். ஸோ வந்து இது நம்ம எனர்ஜெட்டிக்காகவும் ஃபீல் பண்ணுவோம். ஸோ தினைக்குமே ஒன்று பழமாக எடுத்துக்கலாம், இல்லைனா ஜூஸாக எடுத்துக்கலாம். ரெண்டும் எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து நம்ம நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக கன்சியூம் பண்ணுறது வந்து ரொம்ப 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 முக்கியம். உங்களுக்கு வந்து டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா வந்து மார்னிங்கில் வந்து நீங்கள் மசாலா டீ மாதிரி போடலாம். ஜிஞ்சர், காடமன், சின்னமன், பெப்பர் இதெல்லாம் போட்டு நீங்கள் மசாலா டீ மாதிரி குடிக்கும்போது உங்களுக்கு த்ரோட்டுக்கும் நல்லாயிருக்கும் அண்ட் கோல்டும் வராது. ஸோ நம்ம சேனல்லையே நம்ம வந்து டீ வந்து மசாலா டீ ப்ரிப்பரேஷன் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க்கும் நான் தரேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். முளைக்கட்டின சுண்டல் வந்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டுங்க. அது வந்து நம்ம சாலடாவோ இல்லை சுண்டலாவோ 2 days or 3 days once சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் தாங்க என்னோட ஃபுட் ப்ராக்டிஸ். நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஐ வில் பி ஸோ ஹாப்பி.